போல இருக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்து ககாஷிக்கு ஒரு gift வாங்கி தரோம்னு சொல்லிருந்தோமே. உனக்காக இதை வாங்கிருக்கேன். உனக்காகவே ஸ்பெஷலா செஞ்சது. முதல்ல யூஸ் பண்றது கொஞ்சம் கனமா தான் இருக்கும். ஆனா நீ இதுக்கு சீக்கிரமா பழகிடுவ. அப்படியா? தேங்க்ஸ். உனக்காக இந்த மெடிக்கல் கிட்ட கொண்டு வந்திருக்கேன். இது நானே உனக்காக செஞ்ச ககாஷி. யூஸ் பண்ண ஈஸியா இருக்கணும்னு சில மாற்றங்களும் பண்ணிருக்கேன். தேங்க்ஸ். இப்போ உனக்கு என்ன தர போறாங்க கை நீட்ட நீ? நான் உனக்கு gift கொடுக்க போறேன்னு தோணுச்சுனா அது என்ன இப்பவே அழிச்சு. ஆமால இந்த விஷயத்தையே மறந்துட்டேன். நம்ம 4 பேர்ல நான் மட்டும்தான் நீ ஜோனினா மாறி உன்னை கேப்டன் அறிவிச்சதுக்கு அப்புறம் நான் உனக்கு எந்த ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் தரல. நான் உனக்கு கிஃப்ட கொடுக்க போறது என்னோட ஷேரிங் கன். என்ன சண்டைக்கு கூட்டாவும் ஒன்னா பந்தயம் போட்டு